திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த பெற்றோர்களே, அறிவார்ந்த மாணவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? நான் திருமதி இரா நவமணி, கெல்பின் தோட்ட தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். உங்களை இந்த காணொளியின் வழி சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவரும் எப்படி இருக்கின்றீர்கள்? உங்களை நேரடியாக சந்திக்க முடியாவிடினும் இந்த காணொளியின் வழி சந்திப்பதில் நான் பெருமை அடைகின்றேன். முதலாம் ஆண்டு மாணவர்களே, உங்களின் ஆவல் எனக்கு புரிகின்றது. புதிய ஆண்டு தொடங்கிவிட்ட போதிலும் நம்முடைய பள்ளி இன்னும் திறக்கப்படவில்லை. அதற்கு காரணம் நம்முடைய பாதுகாப்பு. நீங்கள் கற்றல் கற்பித்தலை வீட்டிலிருந்து கற்பது மிகுந்த ஒரு சவாலுக்குரிய விஷயம். இருப்பினும் அந்த சவாலை எதிர்கொண்டு மிக திறமையான முறையில், சிறப்பான முறையில் நீங்கள் செய்து வருகின்றீர்கள். என்னுடைய சிறந்த ஆசிரியர்களால் கற்றல் கற்பித்தல் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. உங்களின் பங்களிப்பும் அதில் மிக சிறப்பாக இருக்கின்றது. இந்த பங்களிப்பானது எதிர்வரும் காலத்தில் தொடர்ந்து நிலைக்குமாறு இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். நீங்கள் உங்கள் பாதுகாப்பை மிக உறுதிமையோடு கடவுளின் ஆணைப்படி பாதுகாப்பாக இருக்க நான் இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். மிக விரைவில் நாம் சந்திப்போம். நன்றி. ஹாய் மாணவர்களே, அனைவரும் நலமா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் கல்வி பிரிவின் துணை தலைமை ஆசிரியர் திருமதி சுனிதா முருகேசு. வீட்டில் எல்லாரும் என்ன செய்துட்டு இருக்கீங்க? சரியா ஆசிரியர் கொடுக்குற பாடங்கள்லாம் செய்கிறீங்களா? சரி, உங்கள் அனைவரையும் கூடிய விரைவில் பள்ளியில் சந்திப்பதற்கு மிகவும் ஆவலாக இருக்கிறேன். பள்ளியில் சந்திப்போம். நன்றி. ஹாய், முதலாம் ஆண்டு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நலமா இருக்கீங்களா? சரி, நான் தான் சுமதி ஆசிரியை. நான் உங்களுக்கு தமிழ் மொழி பாடம் போதிக்க உள்ளேன். பள்ளி கூடிய விரைவில் திறந்துவிடும். உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியாக காத்திருக்கிறேன். நன்றி. வணக்கம். 1ஆம் ஆண்டு மாணவர்களெல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் ஆசிரியர் உஷா, இப்பள்ளியின் புறப்பாட பிரிவின் பொறுப்பாசிரியர். உங்களுக்கு சயின்ஸ் மற்றும் நன்னீர்கல்வி பாடம் போதிக்க போறேன். உங்களை பள்ளியில சந்திக்கிறதுக்காக நான் ரொம்ப ஆவலா காத்திருக்கேன் மாணவர்களே. உங்களை பள்ளியில சந்திப்போம். நன்றி. ஹாய், 1ஆம் ஆண்டு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆசிரியை நாகேஸ்வரி நாயுடு பேசுகிறேன். நான் உங்களுக்கு இசைக்கல்வி மற்றும் நலக்கல்வி பாடத்தை போதிக்கவிருக்கிறேன். உங்களை பள்ளியில் சந்திப்பதற்கு மிகவும் ஆவலாய் உள்ளேன். நன்றி. ஹாய், வணக்கம். 1ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு அனைவரும் நலமா இருக்கீங்களா? ஓகே, நான் தான் ஆசிரியை திருமதி ராஜம்மா, கெல்பின் தோட்ட தமிழ் பள்ளியில் வேலை செய்கிறேன். இந்த வருடம் உங்களுக்கு டீச்சர் எந்த பாடமும் எடுக்கல, இருந்தாலும் உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். பள்ளிக்கூடம் திறந்தோடனே நம்ம விரைவில் சந்திப்போம். சரியா? பாய். முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வணக்கம். சரி, என் பெயர் ஜெகன். நீங்கள் என்ன ஜெகன் சார்னு கூப்பிடலாம். இந்த ஆண்டு 1ஆம் ஆண்டுக்கு சாரதா பாசம்லாயு மற்றும் கணித பாடம் எடுப்பேன். சரியா? இந்த பிகேபி டைமில் ரொம்ப கவனமாக இருங்க. பள்ளி ஆரம்பித்தவுடன் உங்களை நான் பள்ளியில் சந்திக்கிறேன். நன்றி. ஹாய், முதலாம் ஆண்டு மாணவர்கள் டாரினி, தர்ஷினி மற்றும் லோஷ்மிதா அவர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமா இருக்கீங்களா? சரி, என் பெயர் ஆனந்தவிலன் மாயாண்டி. நீங்கள் என்ன ஆனந்தா சார்னு கூப்பிடலாம். நான் தான் உங்களுக்கு இந்த வருடத்திற்கான வகுப்பாசிரியர். நான் உங்களுக்கு 2 பாடம் கற்றுக் கொடுப்பேன். அது என்னன்னா ஆங்கிலம் மற்றும் உடற்கல்வி. சரியா? உங்களை எல்லாம் நான் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். கூடிய சீக்கிரம் நம்ம கண்டிப்பா பள்ளியில சந்திப்போம். சரியா? நன்றி.